ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இனிதே சமைக்கலாம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஈஸியாக சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு செய்து காட்ட போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை உடனுக்குடன் பார்க்க முடியும். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரை வச்சுட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றினதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். அது நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நீளமாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், நான் 3 பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போது கோல்டன் ப்ரௌன் கலர் வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச இஞ்சி 1 ஸ்பூன் பூண்டு விழுது போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயத்தில் போட்டால் தான் அது கீழே ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் நம்ம வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போடுறோம். இப்போது 2 சின்ன தக்காளி நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்காக ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கணும். தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ வதங்கிடுச்சு நல்லா. இதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் உப்பு போட்டு கழுவி வச்ச சிக்கன், நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ சிக்கன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதில் இப்போ ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு பிடி புதினா, ஒரு பிடி கொத்தமல்லி போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த பிரியாணியை சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். சிக்கன் வதங்கினதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறினதுக்கப்புறம் இப்போ மஞ்சத்தூள் போடணும். நான் சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுவும் நான் சின்ன ஸ்பூனில் போட்டதால் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் நீங்கள் 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ தயிர் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறுங்க. சிக்கனும் கொஞ்சம் வெந்துடும் இதுங்க கிளறும் போது. அடுத்து 1/2 மூடி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு காரம் பத்தாததால் நான் எக்ஸ்ட்ரா 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதனால் நீங்களும் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் கழுவி வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கிறேன். நான் 2 கப் அரிசி சேர்த்துருக்கேன். 1 கப்புக்கு 1/2 கப்பு தண்ணி ஊற்றணும். நான் 2 கப்பு அரிசி சேர்த்ததால் 3 கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு குக்கரை மூடிடுங்க. மூடி ஹையில் வச்சு 1 விசிலும் சிம்மில் வச்சு 5 மினிட்ஸ் கழித்து குக்கரை ஆஃப் பண்ணிடுங்க. நான் குக்கர் ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சைடில் மெல்லமாக கிளறி விடுங்க. ரொம்ப கரண்டி போட்டு கிளறினீங்கன்னா சாதம் உடைஞ்சிரும். அதனால லேசாக கிளறி விடுங்க. சூப்பரான சுவையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இனிதே சமைக்கலாம், இனி எதையும் நம் வீட்டிலேயே சமைக்கலாம். நன்றி, வணக்கம்.